வெல்கம் ஸ்டூடெண்ட்ஸ். நாம் இந்த வீடியோவில் 2ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் தமிழ் இயல் 2 நண்பரை கண்டுபிடி இந்த பாடத்தின் பின்னாடி கொடுத்துருக்கிற 2 புத்தக பயிற்சி வினாக்களை தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச செயல்பாடு தான் மாணவர்களே. முதல்ல பாருங்களேன், 6 வேறுபாடுகளை கண்டுபிடித்து வட்டமிடுக அப்படின்னு சொல்லி ஒரு 2 படங்களை கொடுத்துருக்காங்க. 2 படங்களை பார்க்குறப்பவே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தோற்றம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் இருந்தாலும் உற்று நல்லா கவனித்தா இதில் 6 வேறுபாடுகள் இருக்குதுன்னு நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை கண்டுபிடிச்சி வட்டம் போடவும் சொல்லியிருக்காங்க. மாணவர்களே, நல்லா உற்று பார்த்து என்ன வித்தியாசம் இருக்குதுன்னு கண்டுபிடிங்க. உங்களுக்கு நான் டைம் தரேன், அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஆன்சர் சொல்கிறேன். என்ன மாணவர்களே, இந்த படங்களுக்கு 6 வேறுபாடுகளை கண்டுபிடிச்சிட்டிங்களா? சரி, இதற்கான பதிலை நாம் இப்போ பார்க்கலாம். பார்த்த உடனே கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? என்னது ஸ்டூடெண்ட்ஸ்? நடுவில் ஒரு தவளை உட்காந்துருக்கு பார்த்தீங்களா? ஒரு படத்தில் அதுக்கு பிங்க் கலரில் கலர் கொடுத்துருக்காங்க. அதுவே இன்னொரு படத்தில் எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. மஞ்சள் கலரில் இருக்குது. இதில் ஒரு கலரில் இருக்குது, இதில் ஒரு கலரில் இருக்குது. அப்போ அதுதான் வித்தியாசம்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம அந்த தவளைக்கு வட்டம் போட்டுடலாம். அடுத்ததாக பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், முதல் படத்தில் அந்த மீன் ஒரு திசையை பார்த்து துள்ளுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவே அடுத்த படத்தில் அது ஆப்போசிட் திசையில் துள்ளுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த மீனுக்கு நாம் வட்டம் போட்டுடணும். அடுத்ததாக ஒரு கல் மேலே ஒரு தவளை ஒன்று, பச்சை நிற தவளை உட்காந்துட்ருக்கு. அதுக்கு பின்னாடி அந்த தண்ணியில் இருக்கிற புல்கள் அசைந்தாடுது பார்த்திங்களா? அதில் முதல் படத்தில் 3 புட்கள் இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அதுவே 2வது படத்தில் 2 புட்கள் தான் இருக்குது. அதில் ஒரு புல்லோட இதழ் என்ன இல்லை, காணலை. அப்போ அதுதான் இன்னொரு வித்தியாசம். அதுக்கு நாம் வட்டம் போட்டுடலாம். அடுத்ததாக பார்த்திங்களா, ஒரு கல் மேலே வாத்து ஒன்று உட்காந்துருக்கு. அழகான குட்டி வாத்து ஒன்று உட்காந்துட்ருக்கு. ஆனால் முதல் படத்தில் அதற்கு தலையில் நீல கலரில் கலர் அடிச்சிருக்காங்க. அதுவே 2வது படத்தில் பச்சை கலரில் கலர் அடிச்சிருக்காங்க. அதுவும் ஒரு வித்தியாசம். அதுக்கும் நம்ம வட்டம் போட்டுடலாம். அடுத்ததாக தண்ணியில் இருக்கிற ஒரு புல் மேலே யார் உக்காந்துட்ருக்கா? தும்பி உக்காந்துட்ருக்காங்க. தும்பி உக்காந்துருக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த புல் மேலே 3 துளிகள் இருக்கிறதா ஒரு படத்தில் கொடுத்துருக்காங்க. இன்னொரு படத்தில் 2 துளிகள் தண்ணீர் இருக்கிறதா தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வித்தியாசம் இருக்குது. அடுத்ததான் முதல் படத்தில் பாருங்களேன், அந்த தண்ணி மேலே ஒரு பூச்சி உக்காந்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க. ஆனால் 2வது படத்தில் அந்த பூச்சியே இல்லை. அப்போ அந்த இடத்துல வித்தியாசம் வருது. அதுக்கு நம்ம வட்டம் போட்டுடலாம். மாணவர்களே, இப்போ நம்ம மொத்தம் 6 வேறுபாடுகளை கண்டுபிடிச்சிருக்கோம். அது என்னன்னு பாருங்களேன். முதல்ல தவளை கலர் மாறி இருக்குது. அடுத்ததாக மீனோட திசை மாறி இருக்குது. அடுத்ததாக தவளை உட்காந்துருக்கிற கல் பக்கத்தில் இருக்க புல்லில் ஒன்று காணோம். வாத்தோட தலையினுடைய கலர் மாறி இருக்குது. அடுத்ததாக தும்பி உட்காந்துருக்கிற புல் மேலே இருக்கக்கூடிய நீர்த்துளிகளோட எண்ணிக்கை மாறி இருக்குது. அடுத்ததாக நீர் மேலே உட்காந்துருந்த ஒரு பூச்சி இல்லை. இந்த 6 வித்தியாசங்களை நம்ம கண்டுபிடிச்சி வட்டம் போட்டுடலாம் மாணவர்களே. அடுத்ததாக இன்னொரு இன்ட்ரெஸ்டான பயிற்சி கொடுத்துருக்காங்க. உற்றுநோக்கு சேர் உருவாக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு சொல்லி ஒரு 4 விதமாக வரைதலை அவங்களே கொடுத்துருக்காங்க. ஒரு மேகம் மாதிரி, ஒரு கோடு, ஒரு வட்டம், ஒரு குட்டியான நீட்டமான ஒரு செவ்வகம், அரைவட்டம், ஒரு நிலா போல் ஒரு வடிவம், சீ போல் ஒரு வடிவம், அப்புறம் ஒரு கட்டம் போல் ஒரு வடிவம். இதை வச்சு நம்மளை என்ன பண்ணியிருக்காங்க, உருவங்களை உருவாக்க சொல்லியிருக்காங்க. சேர்ப்போம் உருவாக்குவோம்னு அவங்களே ஒரு 4 உருவங்களை என்ன பண்ணியிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க. மாணவர்களை பாருங்கள், 4 உருவங்களை பாருங்கள். கண்ணாடி, குடை, முகம், அப்புறம் ஒரு அரை வட்டத்தில் ஒரு கிண்ணம் போல் இருக்குது. இப்போ உங்களை பல்வேறு உருவங்களை உருவாக்கி மகிழுங்கன்னு ஒரு பெரிய இடம் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம அழகாக வரைந்து பார்த்துடலாமா மாணவர்களே?